தமிழ்நாட்டின் மிகப்பெரிய பறவைகள் சரணாலயம் கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் அரியலூர் மாவட்டம். பார்வையற்றோருக்கான 2022 ஆண்டு T-20 உலகக்கோப்பையை வென்ற நாடு இந்தியா. இது தொடர்ந்து 3வது முறையாகும். 2022 ஆண்டு FIFA கால்பந்து உலகக்கோப்பையின் இறுதி ஆட்டத்தில் பங்கேற்ற அணிகள் அர்ஜென்டினா மற்றும் பிரான்ஸ். இதில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி அர்ஜென்டினா. GST கவுன்சிலின் 48வது கூட்டம் 2022 டிசம்பர் 17 அன்று நடைபெற்றது. மத்திய அரசு தனிநபர் தரவு பாதுகாப்பு மசோதா 2019. இதற்கு பொதுமக்கள் ஜனவரி 2ஆம் தேதி வரை தங்களது கருத்துக்களை தெரிவிக்கலாம். இஸ்ரோவின் மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பும் திட்டத்தின் பெயர் என்ன? ககன்யான் திட்டம். இது எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? 2007.